रेशमा हेलो फ्रेंड्स वेलकम बैक टू माय चैनल मेड बाय रेशमा इनकी नम्बर ये पी पाको अब पीसीओडी पीसीएस पीसीओएस इरेगुलर पीरियड्स पड़ेद सब योगा नाम इनकी पाकपो नहीं योगा पड़ेप नहीं प्रचन इलेना वीडियो पाटे कंटिन्यू पड़ना नहीं आलरे हेल्थ इश्यूस वे ट्रीटमेंट अब डाक्टर कट कंसल पड़े और प्रापर गैडनसोड़ता नम्बर पड़नों एदा हेल्थ इश्यूसम यारमें वीडियो पाटे एक्सरसाइज़ ट्राई पड़कूड़ा अंत डिस्क्लेमर ना इलिक्रे वो नम्बर वन बै वन और एक्सरसाइज़ पाकल एक्सरसाइज़ योगा पड़े वार्म अप वार्म अप ट्राई पड़ेंगे इंब फर्स्ट योगा पाकल कई वो नहीं वो इप्ली वो स्ट्रेटा वे मेल वो वे इप्ली वो वे भरतनाट्यम इधर अर मणि अंदिशन निकलो पीसीओडी इरेगुलर पीरियड्स एक्सरसाइज़ वो हेल्पफुला पोसीशन निकलो इन फा कवर पड़ेद कुछ तलिंगेकूफ ना एपी वे ना एक पोसीशन उकें पोसीशन नहीं पत् सेकंड्स वन टू थ्री फोर फाइव सिक्स सेवन एट नाइन टेन कवर इतमी नहीं पत् पत् कौंट वोशन तिरपी रिपीट पड़ूंगी पड़ेंगे इतमी और पत् दूर कूड़ा पड़ना इोड अड़ वेरियशन इन काटे कई अब ना स्टिफा मेल पिछड़को काल अभी वो ना इव दूर ओंडोशन इला उ वन टू थ्री फोर फाइव सिक्स सेवन एट नयन टेन पोसीशन स्टे पड़ी पत् कौंट वे और पत् दौ रिपीट पड़ो पड़ीन उम्मीद इरेगुलर पीरियड्स प्रॉब्लम वो सालव आगे इन रे कंटीन्यूअस से काटे पार वन टू थ्री फोर फाइव सिक्स सेवन एट नाइन टेन अतरियशन वन टू थ्री फोर फाइव सिक्स सेवन एट नाइन टेन क्वेश्चन अंदर पाती इंडियन टॉयलेट यूस पड़ोम नम्बर क्वेश्चन उकान चांस की सवन उपापो इंब स्टल मारीटा नम्बर पीसीओडी प्राब्लम सो इतमी एक्सरसाइज कंपा उ पीरियड्स वो रेगुलाइज़ पक रोम नाइसा यदो और सेलिब्रेशन सो मेल सतम के अभी मे बी लाइटा वीडियो कैप्चर आगे अभी सारी विवर्स नेक्स्ट योगा पोल ओके नेक्स्ट पोस्चर पाक सूर्य नमस्कार इधर वन आफ द पोस्चर वो रे कई अब ना मुझे वोको और काल अभी ना मुझे ऊनी और काल मुना कई वो काले ना ऊनी कई रेडी वो और काले पिना वे तलटा तूक बटक्स पिना तूकोचर अगला एवं नेर मुझे फाइव टू टेन कौन ट्राई पड़ना वन टू थ्री फोर फाइव सिक्स सेवन एट नाइन इतना पड़पे इना पड़ोना रे कई ऊनिक्रेन काल अभी वो पिना काले ना इप्ली वे वो पाको सो इतमी रे काल मारी मारी पड़ेंगे बटक्स तूक अदा मुख्यम सारी पड़े योगा पोस्टर उ ना हेल्पुला इतक थर्ड पोस्टर पाकल थर्ड पोस्टर पाकल ना पड़ेना रे बटरफ्ले पोस्टर वो बटरफ्ले पोस्टर वे ना अवे ओटी वो मेरे वो वे रे कई काल कट वर मुझे पिछड़े पिछड़ी ना इप्ली तूक ना अभी तूक तर पड़े मेरी कीड़े वे ना अभी तूक तूक इप्ली इन
உங்களுக்கு தைஸ் மசூஸும் குறையும், உங்களுக்கு வந்து பீரியட்ஸும் ரெகுலரைஸ் ஆகும். நல்லா அப்படி தூக்கி அப்படி கீழே தரையில் கழுவு. இது மாதிரி கண்டினியூஸாக பண்ணுங்கள். இதை பண்ணுறப்பையும் உங்களுக்கு நல்லா தெரியும் இந்த அடி வயர்லாம் இந்த இடத்துல ஆக்டிவேட் ஆகும். இது மாதிரி ஒரு 10 கவுண்ட் பண்ணுவேன், அப்புறம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பண்ணதோட அடுத்த வேரியேஷன்ஸ் இப்போ பார்க்க போகிறோம். இதுவும் வந்து உங்களுக்கு ஹார்மோன் இம்பாலன்ஸ் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி பீரியட்ஸ் ரெகுலரைஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். காலை வந்து இதே மாதிரி நல்லா ரெண்டு காலையும் நல்லா அப்படி ஒட்டி வச்சுக்கோங்க. எவ்வளோ தூரம் ஒட்டி வைக்கணுமோ வச்சுக்கோங்க. கையை அப்படி நல்லா ஸ்டிஃபாக மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா நல்லா இப்படி குடிங்க, குடிஞ்சு இப்படி தரையை பார்த்துக்கோங்க. கால் நல்லா மடிச்சு அப்படி உள்ள வச்சுக்கோங்க. கையை ஸ்டிஃபாக அப்படி மேலே பிடிச்சிருக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த பொசிஷனில் நல்லா அப்படி தரையை தொடுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இப்படியே கொஞ்ச நேரம் ஸ்டே பண்ணுவோம். நான் 10 கவுண்ட்ஸ் வரைக்கும் ஸ்டே பண்ணிவிட்டு எடுத்துருக்கேன். இந்த மாதிரி உங்களால் எவ்வளோ நேரம் ஸ்டே பண்ண முடியுதோ, 10 உங்களால் 5 தான் முடியுதுனாலும் ஓகே. எல்லாராலையும் வந்து தரையை டச் பண்ண முடியாது. ஸோ உங்களால் எவ்வளோ தூரம் ஃபஸ்ட்டு பண்ண முடியுதோ அப்படி ட்ரை பண்ணுங்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களால் ஈஸியாக பண்ண முடியும். அதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் ஸ்டே பண்ண முடியுதுன்னு ட்ரை பண்ணுங்கள். அதுவும் வந்து உங்கள் ஸ்டாமினா லெவலை பொறுத்து தான். 5 கவுண்ட்ஸ் தான் பண்ண முடியும்னாலும் ஓகே, 5-10 வரைக்கும் பண்ண முடியும்னாலும் ஓகே, 20 வரைக்கும் கண்டினியூ பண்ண முடியாலும் கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ இப்படி நீங்கள் புரிஞ்சு புரிஞ்சு நிமிடணும். இதை பண்ணுறப்ப உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அடி வயிறு ஆக்டிவேட் ஆகும், உங்களுக்கு ஹார்மோன் இம்பாலன்ஸும் சரியாகும், இரகுலர் பீரியட்ஸும் சரியாகும். ஸோ இந்த 5 எக்ஸசைஸும் இந்த யோகா போஸ்டர்ஸும் ட்ரை பண்ணுங்கள், ரெகுலராக பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எம்டி ஸ்டமக்கில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ டெய்லி காலையிலலாம் உங்களுக்கு அது பெஸ்ட்டாக இருக்கும் எம்டி ஸ்டமக்கில் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஈவினிங் பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் எம்டி ஸ்டமக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா லன்ச் சாப்பிட்டீங்கன்னா ஒரு அதுக்கப்புறம் ஒரு 3 ஹவர்ஸ் கழித்து ஈவினிங் டைமில் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த ரெகுலராக நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஹார்மோன் இம்பாலன்ஸும் சரியாக ஆரம்பிக்கும், உங்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸும் சரியாக ஆரம்பிக்கும். ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்த எல்லா வியூவர்ஸ்க்கும் தேங்க்யூ. இது வரைக்கும் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். இப்போ 3rd போஸ்டர் பார்க்கலாம். நான் என்ன பண்ணுறேன்னா 2 காலையும் இப்படி பட்டர்ஃப்ளை போஸ்டரில் வச்சுக்கேன். பட்டர்ஃப்ளை போஸ்டன் வச்சுட்டு நல்லா அப்படி எவ்வளோ உங்களுக்கு எல்லாம் ஒட்டி வைக்கணும் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு 2 கையால் உங்களுக்கு கால் கட்ட வர முடியும் இப்படி வச்சுக்கோங்க. பிடிச்சிட்டு நல்லா இப்படி தூக்கி இப்படி கீழே வைக்கணும். நல்லா இப்படி தூக்கி தரையில் படுற மாதிரி இப்படி கீழே வைக்கணும். இது நல்லா இப்படி தூக்கி தூக்கி இப்படி இறக்குனீங்கன்னா உங்களுக்கு தைஸ் மசூஸும் குறையும், உங்களுக்கு வந்து பீரியட்ஸும் ரெகுலரைஸ் ஆகும். நல்லா அப்படி தூக்கி அப்படி கீழே தரையில் கழுவு. இது மாதிரி கண்டினியூஸாக பண்ணுங்கள். இதை பண்ணுறப்பையும் உங்களுக்கு நல்லா தெரியும் இந்த அடி வயர்லாம் இந்த இடத்துல ஆக்டிவேட் ஆகும். இது மாதிரி ஒரு 10 கவுண்ட் பண்ணுவேன், அப்புறம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த 5 எக்ஸசைஸும் இந்த யோகா போஸ்டர்ஸும் ட்ரை பண்ணுங்கள், ரெகுலராக பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எம்டி ஸ்டமக்கில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ டெய்லி காலையிலலாம் உங்களுக்கு அது பெஸ்ட்டாக இருக்கும் எம்டி ஸ்டமக்கில் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஈவினிங் பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் எம்டி ஸ்டமக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா லன்ச் சாப்பிட்டீங்கன்னா ஒரு அதுக்கப்புறம் ஒரு 3 ஹவர்ஸ் கழித்து ஈவினிங் டைமில் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த ரெகுலராக நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஹார்மோன் இம்பாலன்ஸும் சரியாக ஆரம்பிக்கும், உங்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸும் சரியாக ஆரம்பிக்கும். ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்த எல்லா வியூவர்ஸ்க்கும் தேங்க்யூ. இது வரைக்கும் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். Subscribe to Made by Reshma for useful videos.